ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அட்வென்ச்சரஸான, ரொம்ப அழகான, பார்க்குறதுக்கே பிரமிப்பூட்டுற ஒரு இடத்த பற்றி தான். இந்த இடம் தமிழ்நாட்டிலே இருக்குங்க. அதுவும் நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. இந்த பிளேஸ் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, மேபி கேள்விப்படாமையே இருந்திருக்கலாம். இந்த பிளேஸ் என்ன பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பருவதமலை. இந்த பருவதமலை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா போலூர்லேருந்து 20 கிலோமீட்டர்லேயும் திருவண்ணாமலையிலேருந்து 35 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இருக்குது. அட்வென்ச்சர் பிடிக்குன்றவங்க, இயற்கை பிடிக்குன்றவங்க, ஃபோட்டோகிராஃபிஸ் கண்டிப்பாக நம்ம எடுக்கணும், இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஒரு பிளேஸ்க்கு போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பருவதமலையை ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த பருவதமலையில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. பக்திக்காக நம்ம போகலன்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டு கண்டிப்பாக இந்த மலை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது நம்மளுக்கு ரொம்பவே ஒரு சேலஞ்சிங்கான பிளேஸாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக நம்ம இந்த மலையோட உச்சிக்கு ஏறிட முடியாது. ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். பாதிலே நம்ம போயிடலாமா அப்படின்னு கூட தோணுங்க. ஆமாம், உனக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. நான் வருஷம் இந்த பிளேஸுக்கு போகிறேன், அதுவும் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இயற்கை எந்த இடத்துல ரொம்ப அழகாக இருக்கோ அந்த இடத்துல ஆபத்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இருக்குங்க. இந்த இடத்துல நிறையா பாம்புகள் இருக்குது, நிறையா வைல்ட் அனிமல்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. மோஸ்ட்லி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10,000 monkeys ஆச்சும் இருக்கும். நம்ம கையில் எடுத்துகிட்டு போகிற பொருளை கண்டிப்பாக ஜாக்கிரதையாக பார்த்துக்கணுங்க. ஏன்னா நம்ம அந்த பொருளுக்கெல்லாம் உத்தரவாதமே கிடையாது. அந்த அளவுக்கு கையில் இருக்க பொருள் எல்லாம் பிடுங்கிட்டு போயிடும். இந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க ஒரு நல்ல பேக் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கீழேயே எதனா ஒரு ஸ்டிக் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா அப்போ தான் குரங்கு பயந்து நம்ம கிட்ட வராமல் இருக்கும். பருவதமலைக்கு மேலே உச்சியில் ஒரு சிவன் கோயில் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். இந்த சிவன் கோயில் கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதுன்னு சொல்கிறாங்க. இந்த சிவன் கோயிலில் இருக்க சிவனோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகார்ஜுனர். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு காட்னே சொல்லலாம். ஏன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த கோயில் கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஒரு மனசு திருப்தியாக, ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் வேண்டுறது மோஸ்ட்லி நடக்கும். ஏன்னா இந்த பிளேஸ் போக ஆரம்பித்து எனக்கு லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பிளேஸ்க்கு நீங்கள் போனீங்கன்னா நம்ம அடிக்கடி போகணுங்கிற ஒரு மைண்ட் செட் நம்மளுக்கு வந்துடும். ஆனால் கீழேருந்து உச்சிக்கு ஏறுற வரைக்கும் ஒரு ரொம்ப மோசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நம்ம இது வரைக்கும் லைஃப்லேயே பார்த்துருக்க மாட்டோம். அந்தளவுக்கு ஒரு டஃப்பான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். கொஞ்சம் தூரம், அதாவது ஒரு 1000 ஸ்டெப்ஸ் தான் அதாவது ஸ்டெப்ஸ் படிக்கட்டு இருக்கும் இந்த இடத்துல. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கல், முள், பாறை எல்லாமே இருக்கும். ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்கும் ஏறுறதுக்கு. அதே சமயம் இயற்கையை என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட போனீங்கன்னா என்ஜாய் பண்ணுறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அடித்து பிடிச்சிக்கிட்டு ஜாலியாக விளையாடிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு என்ஜாய்மெண்ட்னா அப்படி ஒரு என்ஜாய்மெண்ட்டு நீங்கள் பார்த்துருக்கே மாட்டீங்க கண்டிப்பாக அந்த ஒரு பிளேஸை. நீங்கள் அப்படி என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் இந்த இடத்துக்கு போய் பார்த்துருவாங்க. இப்படி போனீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி போகணுன்ற மைண்ட் செட் கண்டிப்பாக வரும். இன்னொரு புராண கதையும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலை அனுமன் சஞ்சீவி மலை தூக்கிட்டு போனாருன்ற ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த சஞ்சீவி மலையோட ஒரு பார்ட், அதாவது விழுந்த, அதுலேருந்து உடஞ்சி தூக்கிட்டு போகும்போது உடஞ்சி விழுந்த ஒரு பார்ட் தான் இந்த மலை அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியாது. நம்ம அந்த இதிகாசங்கள் படி பார்த்தோன்னா இது ஒரு பாயிண்ட்டும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலையை சுற்றி 119 வகையான சித்த மருத்துவத்துக்கு தேவைப்படுற மூலிகைகள் இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. இந்த மலையோட உயரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4000 feet இருக்குது. ஆனால் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஊட்டி மாதிரியோ கொடைக்கானல் மாதிரியோ ஹில்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி போகிற மாதிரி இருக்காது. டைரெக்டாக ஒரு 4000 feet மேலே நீங்கள் ஏறினீங்கன்னா எப்படி இருக்கும், அதாவது இப்படி வளைஞ்சு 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 நம்ம பஸ்ஸில் போய் ஊட்டி போகிறதுக்கும் டைரெக்டாக கீழேருந்து டைரெக்டாக மேலே ஊட்டி மலை ஏறினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அந்த மலை உச்சிக்கு போனோன்னா ஒரு அமைதி இருக்கும் மைண்டுக்கு. அந்த பிளேஸ் ஒரு அமைதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரிலாக்ஸேஷன். நம்மளுக்கு எப்படிப்பட்ட மைண்ட் செட், எவ்வளோ கஷ்டமான மைண்ட் செட்டில் கீழேருந்து ஏறி இருந்தாலும் அங்கே மேலே போனோடனே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், நம்மளுக்கு தெரியாத ஒரு சந்தோஷம், நம்மளுக்கு தெரியாத ஒரு மைண்ட் அமைதி இருக்கும். இந்த கோவில் கட்டினவங்க எப்படி கட்டியிருப்பாங்கன்றது எனக்கு சத்தியமாக புரியல. ஏன்னா நம்ம ஏறி அந்த கோயில் போய் உச்சி போய் பார்க்குறதுக்கே ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு விதமான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், எந்த ஒரு விதமான கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான பொருட்கள் எதுவுமே இல்லாமல் எப்படி அந்த அவ்வளோ உயரத்தில் அப்படி ஒரு கோவில் கட்டிருப்பாங்கன்னு நினச்சி பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது.
ஏன்னா அது வந்து நம்ம போய் பார்த்தா தான் தெரியும். இல்லை நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஏன் இப்படி இவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட பேசுகிறேன், ஏன் இப்படி உங்களுக்கு சொல்கிறேன்றது கண்டிப்பாக புரியும். நம்ம கீழே இருந்து மேலே ஏறுறதுக்கு ரெஸ்ட் எடுத்து பொறுமையாக ஏறினோன்னா ஒரு 3 to 4 hours ஆகலாம். நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்பீட் மெயின்டைன் பண்ணி போனோம்னா 2.5 hours ஆகலாம். அதுலேருந்து ஒரு 3 hours ஆகலாம். இந்த 6 o'clock இல்லை 5:30 அந்த ஏர்லி மார்னிங் டைம் போனீங்கன்னா இந்த மலை மட்டும் உயரத்தில் இருக்கும், மலைக்கு கீழே மேகங்கள் ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான வியூவாக இருக்கும். ஒரு என்ஜாய்மெண்ட், இதுதான் ஒரு என்ஜாய்மெண்ட்டே நம்ம லைஃப்பில். இது வந்து நான் ஒரு பர்சனல் விஷயமா எடுத்து சொல்கிறேன். ஏன்னா வந்து நான் இயர்லி ஒன்ஸ் போயிடுவேன் கண்டிப்பாக. அந்த இயர்லி ஒன்ஸ் போகிறது எப்படா போவோம் வெயிட் பண்ணி போவேன். ஆனால் ஒரு விஷயம், வெயில் டைமில் போனீங்கன்னா கதை முடிஞ்சுது. நான் ஃபர்ஸ்ட் டைம் போனப்போ கரெக்டாக 10 to 12 மணிக்குள்ளே அந்த உச்சி வெயில் டைமில் வந்து போயிட்டாங்க. சத்தியமாக சொல்கிறேன், அங்கே அடிக்கிற வெயிலுக்கு நம்ம நாக்கு தள்ளி அப்படியே அங்கேயே உட்காந்துருவோம். ஆனால் ஒரு நல்ல விஷயமும் அதில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலையில் கிட்டத்தட்ட ஒரு 1 or 2 kilometers இல்லை 3 kilometers இருக்கும். அந்த 3 kilometers இல்லை 2 kilometers இருக்கும். 1 or 2 kilometersக்குள்ளே ஒரு 2 கடை இருக்கும். அதாவது மலை மேலே ஒரு இடத்துலையும் ஒரு ஸ்டெப்புக்கு வந்து கடைங்க இருக்கும். அங்கே வந்து நம்ம நிறைய விஷயம் இருக்குது. கூழ், பிஸ்கெட்டு, மல்லாட்டை கேக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கு காஃபி, அப்புறம் வந்து லெமன் சோடா, அந்த மாதிரி எல்லாமே விற்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு சில பேரநார்மல் ஆக்டிவிட்டீஸ், அதாவது அமானுஷ்யம், தப்பான ஒரு நெகட்டிவான விஷயம் கிடையாது. பல சித்தர்கள் வந்து இந்த இடத்துல சிலருக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. அதாவது திடீர்னு ஒரு வயசானவங்க உருவத்தில் வந்து, இல்லைன்னா திடீர்னு ஒரு நாய் உருவத்தில் வந்து, பல உருவங்களில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அருள் பாலிச்சுட்டு போகிறாங்கன்னு சொல்லலாம். சாமி கும்பிட்றவங்க விஷயத்தில் இந்த மாதிரி சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மலையில் நம்ம ஏறும்போதே ஒரு மாதிரி மூலிகை வாசனை, ஃப்ளவர்ஸ் வாசனை எல்லாமே கலந்து ஒரு நல்ல ஒரு ஃபீலிங், நம்ம ஒரு குட் ஃபீலிங் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். கிபி 300களில் இந்த இடத்த ஆண்ட மாமன்னன், இவரோட நேமே மாமன்னன் தான். இவர் ஆண்டப்போ தான் இந்த கோயில் கட்டப்பட்டதுன்னும், இந்த கோயிலை தான் இவர் டெய்லியும் வந்து சிவனை கும்பிட்டுட்டு போனதாகவும், அது மட்டும் இல்லாமல் பல சித்தர்கள் இந்த மலையில் வந்து தியானம் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலையை பற்றி மலைப்படுகடாம் அப்படிங்கிற ஒரு இலக்கியத்துலேயும் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்த மலைக்கு வந்து ஒரு 1000 ஸ்டெப்ஸ் தான் படிக்கட்டு இருக்கும், அதுக்கு மேலே காடு, கல், முள் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இதை விட ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளேஸ் இந்த இடத்துல இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் மலை மாதிரி இருக்கும், அதுக்கு மேலே இப்படி செங்குத்தாக பாறை நிற்கும். அந்த செங்குத்தாக நிற்கிற பாறையில் கடப்பாறை தான் அடித்து வச்சுருப்பாங்க. இந்த கடப்பாறையை பிடிச்சி தான் நம்ம கிளைம் பண்ணி ஏறுற மாதிரி இருக்கும். ஹார்ட் வீக்கானவங்க இந்த இடத்துக்கு கண்டிப்பாக போகாதீங்க. திரும்பி பார்த்தா கீழே பள்ளம் தான் தெரியும். அது நம்ம வந்து ஒரு ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு நம்ம ஏறினோன்னா கண்டிப்பாக ஒரு சூப்பரான பிளேஸ், சூப்பரான ஒரு அட்வென்ச்சர், ட்ரெக்கிங் எல்லாமே சொல்லலாம். பார்க்கவே ஒரு சூப்பரான வியூவாக இருக்கும். இந்த இடத்துல இந்த கடப்பாறை அடிச்சிருக்குன்னு சொன்னேன்ல, இந்த இடத்துல நான் எடுத்த சில ஃபோட்டோஸை காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், கீழே வந்து எவ்வளோ ஒரு பள்ளம் இருக்குது. கீழே ஏறுறவங்கள பார்த்தாலே தெரியும் எவ்வளோ தூரத்தில் இருக்கிறாங்கன்றது. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, வருஷம் நான் போகிறேன். ஃபஸ்ட் டைம் போனப்போ தான் வந்து எனக்கு பயமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக பயம் இருக்கும். ஹைட்டுனாலே நார்மலாக சிலருக்கு ரொம்பவே பயம் இருக்கும். அதுவும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஹைட்டு. ஏன்னா செங்குத்தாக ஒரு இடத்துல நின்றுட்டு கீழே பார்க்குறப்போ எப்படி இருக்கும். எனக்கு கீழே பார்க்க மாட்டாங்க மோஸ்ட்லி நிறைய பேர். எனக்கு வந்து நான் வருஷம் போனால் கண்டிப்பாக வந்து கீழே மேலேருந்து கீழே பார்த்த மாதிரி ஒரு செல்ஃபி எடுப்பேன். ஒரு செல்ஃபியாச்சும் எடுத்துகிட்டு வருவேன் கண்டிப்பாக. மலை ஏறுறதுலேயே எனக்கு அந்த கடப்பாறை அடிச்சிருக்க இடம் தான் ரொம்ப பிடிக்கும். உயிருக்கு உத்தரவாதம் இல்லைங்கிற மாதிரியும் சொல்லலாம். ஏன்னா கண்டிப்பாக ஒரு ரிஸ்க்கு தான், ஆனால் முடியும், மனசில் ஒரு தைரியம் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறவங்க ட்ரை பண்ணலாம். இதை கடப்பாறை ஏறி போய் ஒரு அது கடப்பாறை ஏறி போனதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து அப்படி பாறையை ஒட்டி வெறும் ஒரு இரும்பு ராடு மாதிரி அடிச்சு வச்சுருப்பாங்க. நம்ம அதில் தான் நடந்து போகணும். பாறை மேலே கூட கிடையாது, அப்படியே பாறையெல்லாம் அடிச்சு வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல எப்படி அடிச்சிருப்பாங்க, எப்படி பண்ணியிருப்பாங்கன்னே யோசிச்சு கூட பார்க்க முடியல. ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம் அந்த இடத்துல அப்படிலாம் ஒரு வசதி செஞ்சு கொடுக்கறது.
இப்பவே இப்படி இருக்குன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயிலை எப்படி கட்டியிருப்பாங்கன்னு நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாதுங்க. எவ்வளவோ கோயில் இருக்கு. நம்ம தஞ்சாவூர் கோயிலே எடுத்துக்கலாம். கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு கோயிலை எதிர்பார்க்க முடியாது. ஆனா இந்த மாதிரி ஒரு பிளேஸ்ல அந்த மாதிரி ஒரு கோவில் கட்டிருக்காங்க. அதுவும் அந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பாறைகள். அந்த நார்மலா கோயில் கட்டுற அந்த பாறை இருக்குல்ல, அந்த மாதிரி பாறையில கட்டின கோயில். அது எப்படி எங்கேருந்து கொண்டு வந்து எப்படி கட்டினாங்க, அது நம்ம யோசிச்சு கூட பார்க்கவே முடியாதுங்க. நீங்க கண்டிப்பா ஒரு சூப்பரான லைஃப்ல கண்டிப்பா ஒரு அட்வென்ச்சரான ஒரு ட்ரெக்கிங்க்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா, அதே சமயம் ஒரு டிஃப்ரெண்ட்டான எதிர்கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பிளேஸை பார்க்கணும்னு சொன்னா கண்டிப்பா பருவதமலை போய் பாருங்க. நம்ம போனோம்னா நம்மளை மீறி ஏதோ ஒரு எனர்ஜி, நான் நெகட்டிவ் எனர்ஜியா சொல்லலை, பாசிட்டிவ் எனர்ஜியா சொல்றேன். நம்மளை மீறி ஒரு எனர்ஜி அந்த இடத்துல இருக்கிறத கண்டிப்பா நம்ம ஃபீல் பண்ணலாம் ஒவ்வொருத்தருமே. இது மட்டும் இல்லாம இந்த இடத்துல 9 அடிக்கு மேலேயும் இருக்கிற ராஜநாகம், அப்புறம் வந்து பல விதமான பாம்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. நான் பார்த்தது கொம்பேரி முக்கம் தான் நான் பார்த்துருக்கேன். ஒரு நீ எப்படா சொல்ற கரெக்டா அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு மேபி டவுட் இருக்கலாம். 35 கிலோமீட்டருக்கு அங்க தூரத்துல இருக்கிற மலை தெரியுதா அப்படின்னு சிலருக்கு ஒரு டவுட் இருக்கலாம். ஆனா சீரியஸா சொல்றேன், திருவண்ணாமலை நம்ம பருவதமலையிலேருந்து உச்சியிலேருந்து பார்த்தோம்னா கிளியரா தெரியுங்க, சூப்பரா தெரியும். அது மட்டும் இல்லாம இதை சுத்தி பல மலைகள் தெரியும், காடு தெரியும். இதுல ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பருவதமலைக்கு மலை ஏற இடத்துல கொஞ்சம் தூரம் ஒரு இடத்துல சுத்தி மலை தான் இருக்கும். இப்படி நம்ம இந்த மலையிலேருந்து கீழே பார்த்தோம்னா இப்படி பள்ளம் படத்துல காட்டுற மாதிரி இருக்கும். நம்ம கத்துனோம்னா அந்த எக்கோ கேட்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் அந்த இடத்துல கத்தனோம்னா. அந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கு. நான் சொன்ன மாதிரி சுற்றி நிறைய மலை தெரியும்னு சொன்னேன். அந்த மலைகள் எல்லாமே நான் சர்ச் பண்ணி பார்த்தப்போ கிட்டத்தட்ட அந்த பருவதமலையிலேருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க மலைகள். ஜவாதி ஹில்ஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மலை எல்லாமே தெரியும் இந்த இடத்துலேருந்து நம்ம பார்த்தோம்னா. இந்த இடத்த பற்றி இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. அந்த மலையோட இந்த மலை, அதாவது இந்த பருவதமலை தான் முதல்ல சிவன் வந்து பூமியில் இறங்குறப்போ கால் வச்ச இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரியே ஃபஸ்ட்டு டைம் நான் போனப்போ இந்த மலையோட அந்த உச்சிக்கு போகிறதுக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கும் அந்த இடம். அந்த இடத்துல வந்து சிவனோட பாதம், அது சிவனோட பாதமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒரு நம்ம நார்மலான மனுஷனோட பாதத்தை விட கொஞ்சம் ஒரு 2 மனுஷங்க பாதம் வச்சோன்னா எவ்வளோ பெருசு இருக்குமோ, நீட்டு இருக்குமோ அந்த அளவுக்கு நீட்டு. 3 மனுஷனோட பாதம் சைடில் வச்சோன்னா எவ்வளோ அகலம் இருக்குமோ அவ்வளோ அகலத்தில் பாய்.